ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இடுக்கியில் காந்தலூரில் தான் இருக்கோம். இப்போ வந்து இது எந்த இடம் அப்படின்னா இது ஒரு பிளம்ஸ் கார்டன். அப்புறம் பிளம்ஸ்ன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. இது இருக்கா, இதான் வந்து பிளம்ஸு. இது வந்து கொஞ்சம் காயாக இருக்குது, நல்லா பழுத்த. இதான் பார்த்தீங்கன்னா இந்த பிளம்ஸு. இது வந்து இதில் வந்து ஒரு ஃப்ளேவர் தயாரிப்பாங்க. ப்ளம் கேக்லாம் தெரியுமா, அதோடய ஃப்ளேவர் வந்து இந்த பழத்தில் தான் தயாரிப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ஆர்கானிக்காக விளையிறதுனால ஸ்ட்ரைட்டாக நம்ம மரத்துலேருந்தே பறித்து சாப்பிட்டுக்கலாம். அதான் நல்லதும் கூட. கடையில் வாங்குறது வந்து அது எப்படி வளரும்னு தெரியாது, இன்ஜெக்ஷன் பண்ணி அப்படி வளர்த்துவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்துருக்கல இதெல்லாம் வேஸ்டெல்லாம் ஆகாது. இதில் வச்சும் ப்ளம்ஸ் ஒயின் போடுவாங்க. ஒயின்னா உங்களுக்கு தெரியும், ஒயின்னா அந்த இது கொஞ்சம் போதையும் இருக்கும், நல்லா உடம்புக்கும் ஹெல்த்தியானது தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு லிங்க் தேவைப்பட்டால் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகே, பாய்.